சேனல் லவ்லி கிச்சன்லேருந்து லவ்லி செல்வன். இன்றைக்கி நான் என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா நெய் மீன் வறுக்கிறது எப்படின்னு செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்கள், 1/2 கிலோ மீன் வாங்கி கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது வறுக்கிறதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையானதுன்னு நான் சொல்கிறேன், காட்டுறேன். 5 பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, பெரிய வெங்காயம் வெட்டினது ஒரு பெரிய வெங்காயம், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு 10 குருமிளகு, உப்பு போட்டு இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை இனி இந்த மீனில் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். போட்டிருக்கேன் தேவையான அளவு. ஒரு 20-30 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து இதை பொரிச்சுக்கணும். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இது ஒரு 20-30 நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அப்புறமேல எடுத்து பொரிச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். பாருங்கள், 1/2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இனி இந்த மீனை பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருக்குது. இந்த சட்டி எப்போவுமே மீன் வறுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். சட்டி இதில் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். மீன் எல்லாம் போட்டோம்னா மூடி வச்சிடணும். ஏன்னா நெய் மீன் இது வெடிக்கும். மூடி வச்சுட்டு ஒரு பக்கம் வெந்தோடனே இந்த பக்கம் வச்சுட்டு பாருங்க, ஒரு பக்கம் வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இதுவும் ஒரு 2 நிமிஷம் 2-5 நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. உடையெல்லாம் இல்லை, அப்படியே நல்லா அப்படியே இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதே போல் மீதி இருக்கிறதும் வறுத்து எடுத்துக்கலாம். சிலவங்க மீன் வறுக்கிற பொடி கடையிலேருந்து வாங்கி போட்டு செய்வாங்க. நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.